தமிழ் கட்சி சார்பாக சிவகாசி தொகுதி சார்பாக நாங்கள் தெரிவிக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி கீழ்மட்ட லெவல் ஒரு அடிப்படை பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டிய அரிசி, பருப்பு இது எதுவுமே ரேஷன் கடையில் முறையாக போய் சேராத நேரத்தில் அவங்களுக்கு போனாலே எங்களுக்கு அரிசி இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, எண்ணெய் இல்லைங்க, எதுவும் இல்லைங்க, எல்லாம் காலின்னு சொல்லி அவங்கள பொதுமக்களை வெளியேற்றிட்டு நேரடியாக அந்த பொருட்களை இப்படி தரகர்களுக்கு விற்பனை செய்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் தமிழ் கட்சி சார்பாக இதை எச்சரிக்கையாக வச்சுக்கிறோம். சிவகாசி பகுதியிலேருந்து நீ ஒரு துளி அரிசி பொருட்களோ வேறு எந்த விதமான ரேஷன் பொருட்களோ அனுமதி இல்லாமல் அந்த தரகர் மூலமாக கடத்துறதுக்கு தொடர்ந்துச்சுன்னா தீவிர நடவடிக்கை எடுப்போம், கண்காணிச்சுக்கிட்டே இருப்போங்கிற எச்சரிக்கையை சொல்லிக்கிறோம். இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் நியாயமாக தங்களோட கடமையை செயல்படணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். உயர் அலுவலர்கள் இதை முறையாக கண்காணிக்கணுங்கிறதையும் சிவகாசி நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம். என்னோட பேர் கோபி, சிவகாசி தொகுதி பொறுப்பாளர். இப்போ கைது எத்தனை முறை பண்ணிட்டாங்க? கைது இப்போதைக்கு ரேஷன் அலுவலரையும் கூட இருந்த அதோட பொறுப்பாளர் அவர்கள் எல்லாருமே தப்பிச்சு போயிட்டாங்க. இப்போ ரேஷன் கடை அலுவலர் அவரும் கூட இருந்த பக்கத்து கடை அலுவலர் அவர்களும் இப்போ இந்நேரம் சிறைப்பிடிச்சு வச்சுருக்காங்க. அவங்க மேலே வழக்கு பதிந்து அடுத்த கட்ட அதுக்கு மூளையாக செயல்பட்ட அந்த தரகர் அவர்களையும் கைது பண்ணுவோம், விசாரணை பண்ணி கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.